அன்பின் ஆரம்பம் SRS தமிழ் வானொலி திருவாளர் ரவிஷான் மாஸ்டர் அவர்களுக்கும் SRS தமிழ் வானொலியோடு இணைந்திருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் என் இனிய தமிழ் வணக்கம். இன்றைய தினம் SRS தமிழ் வானொலிக்கு கவிதையும் கானமும் எழுதி வழங்கியவர் ஜெர்மனியில் இருந்து திருமதி அபிராமி சுரேஷ் அவர்கள். எம் தாயக மண்ணுக்காகவும் நம் தமிழுக்காகவும் தங்கள் உயிர்களை தரணி வார்த்து கொடுத்த அந்த முள்ளிவாய்க்கால் நினைவாக இந்த கவிதையும் கானமும் அமைகின்றது. இதனை எழுதி வழங்கிய அபிராமி சுரேஷ் அவர்களுக்கு திருவாளர் ரவிஷான் மாஸ்டர் சார்பாகவும் அனைத்து உறவுகள் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்தோடு இதனை தொகுத்து வழங்கும் வாய்ப்பினை எனக்கு வழங்கிய ரவிஷான் மாஸ்டர் அவர்களுக்கு என் அன்பு வணக்கத்தையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு ஒரு கானத்தை காற்றலையில் தவளவிட்டு எங்கள் மண்ணுக்காக உயிர் நீத்த அந்த மாவீரர்களை நினைவு கூர்ந்து மக்களையும் மண்ணுக்காக மடிந்த உயிர்களை குழந்தைகளை அனைவரையும் நினைவு கூர்ந்து இப்பாடலை சமர்ப்பிக்கின்றேன். உன்னை தேடினேன், அன்றில் போல் நின்று வாடினேன், காணல் நீர் தன்னில் தாவினேன், கண்ணீரால் பூக்கள் தூவினேன். செந்தனலில் வகியதோ சந்தன சோலை எங்கே, கந்தகத்தீ மவியதோ கானக கூட்டினுள்ளே, ஊரங்கும் நின்று தேடினேன், ஊமையாய் நின்று பாடினேன், ஆகாயம் தெண்டாயானாலும் அம்மா உன்னோ ஆறாது. முள்ளிவாய்க்கால் பூமியே எங்கே எந்தன் சாமியே, முள்ளிவாய்க்கால் பூமியே எங்கே எந்தன் சாமியே. அன்னையே உன்னை தேடினேன், அன்றில் போல் நின்று வாடினேன், காணல் நீர் தன்னில் தாவினேன், கண்ணீரால் பூக்கள் தூவினேன். நான் இருந்தேன், பாட்டிட ஆசை கொண்டாய், ஊர்மனையில் தேடி வந்தேன், ஊமையாய் நீ துயின்றாய், ஒளி என்னும் எந்த நாமத்தில்
மனதில் ஒளி தோன்றும் காலம் எப்போது? அம்மா உன் அன்பு காலங்கள் அழுதாலும் மீண்டும் வராது. முள்ளிவாய்க்கால் பூமியே எங்கே எந்தன் சாமியே? முள்ளிவாய்க்கால் பூமியே எங்கே எந்தன் சாமியே? அன்னையே உன்னை தேடினேன், அன்றில் போல் நின்று வாடினேன். காணல் நீர் தன்னில் தாவினேன், கண்ணீரால் பூக்கள் தூவினேன். SRS தமிழ் வானொலியின் கவிதையும் கானமும் ஜெர்மனியில் இருந்து திருமதி அபிராமி சுரேஷ் அவர்கள் எழுதி வழங்கிய கவிதைக்குள் செல்கின்றேன். முதல் கவிதை, வீரர்களை தாங்கிய மண்ணே உனக்கு வணக்கம் என்ற தலைப்பினூடாக இந்த கவிதை வருகின்றது. தமிழினத்தின் அவலங்களை நீ சுமக்கின்றாய், முள்ளிவாய்க்கால் தாய்மண்ணே. கடைசி யுத்த களமாக உன் மடியிலே தாங்கினாய் எம் புலி வீரர்களையும் எம் இன மக்களையும், வீரம் சொரிந்த மண்ணம்மா. தமிழினத்தின் அவலங்களை நீ சுமக்கின்றாய், முள்ளிவாய்க்கால் தாய் மண்ணே. கடைசி யுத்த களமாக உன் மடியில் தாங்கினாய் எம் புலி வீரர்களையும் எம் இன மக்களையும், வீரம் சொரிந்த மண்ணம்மா. வீர காவியமான எம் கடைசி வீரர்களை தாங்கியதால் நீ வீரத்தாய் ஆனாய் எம் மண்ணே. வீர காவியமான எம் கடைசி வீரர்களை தாங்கியதால் நீ வீரத்தாய் ஆனாய் எம் மண்ணே. எத்தனை எத்தனை அனல் பறக்கும் புயலாக மாறினாய் அன்று. எரிமலைகளை தாண்டி இன்றும் நீ வரலாறு காண்கின்றாய் எம் வீர மண்ணே. எத்தனை எத்தனை அனல் பறக்கும் புயலாக மாறினாய் அன்று. எரிமலைகள் தாண்டி இன்றும் நீ வரலாறு காண்கின்றாய் எம் வீர மண்ணே. உன் மண்ணின் அழகோ தனி அழகு, எம் தியாக செம்மல்களை தாங்கிய மண். உன் மண்ணின் அழகோ தனி அழகு, எம் தியாகச் செம்மல்களை தாங்கிய மண். எட்டு திக்கும் வாழும் தமிழராகிய எம் மனதில் வரலாறு கண்ட வீர மண்ணாக என்றும் நீ இருப்பாய் தமிழ் மண்ணே. வணக்கம் முள்ளிவாய்க்கால் மண்ணே, உன்னை தலை வணங்குகின்றேன். எட்டு திக்கும் வாழும் தமிழராகிய எம் மனதில் என்றும் வரலாறு கண்ட வீர மண்ணாக என்றும் நீ இருப்பாய் தமிழ் மண்ணே. வணக்கம் முள்ளிவாய்க்கால் மண்ணே, உன்னை தலை வணங்குகின்றேன். அருமையான வரிகளுக்கு, அந்த மண்ணை போற்றி வடித்த அந்த வரிகளுக்கு அழகான ஒரு பாடல். முள்ளிவாய்க்கால் மண்ணே வணக்கம். முள்ளிவாய்க்கால் மண்ணே வணக்கம் வணக்கம். முள்ளிவாய்க்கால் மண்ணே வணக்கம். மூச்சுள்ள தமிழ் வீரர் மண்ணே வணக்கம். முள்ளிவாய்க்கால் மண்ணே வணக்கம். மூச்சுள்ள தமிழ் வீரர் மண்ணே வணக்கம். பள்ளி வீசும் புயல் காட்டாய் அடித்தாய், ஆயிரம்
நிமிர்ந்து நின்ற தமிழ் ஈழத்தை நாற்றிசை வையம் மறக்குமா? நாளை வரலாறு மறுக்குமா? நேற்று நீ நின்ற கோலத்தை நிமிர்ந்து நின்ற தமிழ் ஈழத்தை நாற்றிசை வையம் மறக்குமா? நாளை வரலாறு மறுக்குமா? புலிகள் படையோடு மக்கள் படையும் குடித்தெழுந்த களம் கண்டோமே. வலிமை கொண்டு கரும் புலிகள் களத்தில் வெடித்து விழ வெறி கொண்டோமே. புலிகள் படையோடு மக்கள் படையும் குடித்தெழுந்த களம் கண்டோமே. வலிமை கொண்டு கரும் புலிகள் களத்தில் வெடித்து விழ வெறி கொண்டோமே. தீரம் நீ நிலை நாட்டினாய், விடுதலை கனல் மூட்டினாய். தீரம் நீ நிலை நாட்டினாய், விடுதலை கனல் மூட்டினாய். முள்ளிவாய்க்கால் மண்ணே வணக்கம், மூச்சுள்ள தமிழ் வீரர் மண்ணே வணக்கம். பள்ளி வீசும் புயல் காற்றாய் அடித்தாய், ஆயிரம் எரிமலை நெருப்பாய் வெடித்தாய். சாவில் விழுந்த உடல் கண்டோம், தமிழர் செந்நீர் கடல் கண்டோம். தாவும் வேங்கை மனம் கொண்டோம், தமிழர் நாங்கள் சினம் கொண்டோம். சாவில் விழுந்த உடல் கண்டோம், தமிழர் செந்நீர் கடல் கண்டோம். தாவும் வேங்கை மனம் கொண்டோம், தமிழர் நாங்கள் சினம் கொண்டோம். 30,000 ஈழத் தமிழர் உயிரின் மூச்சு நீ அம்மா. ஒப்பில்லாத முள்ளிவாய்க்கால் மண்ணே நீ எங்கள் தாயம்மா. 30,000 ஈழத் தமிழர் உயிரின் மூச்சு நீ அம்மா. ஒப்பில்லாத முள்ளிவாய்க்கால் மண்ணே நீ எங்கள் தாயம்மா. தீரம் நீ நிலை நாட்டினாய், விடுதலை கனல் மூட்டினாய். தீரம் நீ நிலை நாட்டினாய், விடுதலை கனல் மூட்டினாய். முள்ளிவாய்க்கால் மண்ணே வணக்கம், மூச்சுள்ள தமிழ் வீரர் மண்ணே வணக்கம். பள்ளி வீசும் புயல் காற்றாய் அடித்தாய், ஆயிரம் எரிமலை நெருப்பாய் வெடித்தாய். முழங்கு கடலாய் நீ கொதித்தாய், 30 நாட்டை நீ எதிர்த்தாய். விலங்கு நொறுக்கி நீ எழுந்தாய், விண்ணின் இடி போல் நீ விழுந்தாய். முழங்கு கடலாய் நீ கொதித்தாய், 30 நாட்டை நீ எதிர்த்தாய். விலங்கு நொறுக்கி நீ எழுந்தாய், விண்ணின் இடி போல் நீ விழுந்தாய். உன்னால் எழுந்தோம் கொஞ்சம் போறம்மா, சிங்களம் விரைவில் உடையும் பார். எங்கள் தமிழினம் ஈழ தமிழினம் நாளை விடுதலை அடையும் பார். உன்னால் எழுந்தோம் கொஞ்சம் போறம்மா, சிங்களம் விரைவில் உடையும் பார். எங்கள் தமிழினம் ஈழ தமிழினம் நாளை விடுதலை அடையும் பார். தீரம் நீ நிலை நாட்டினாய், விடுதலை கனல் மூட்டினாய். தீரம் நீ நிலை நாட்டினாய், விடுதலை கனல் மூட்டினாய். முள்ளிவாய்க்கால் மண்ணே வணக்கம், மூச்சுள்ள தமிழ் வீரர் மண்ணே வணக்கம். இந்த பாடலை தொடர்ந்து அடுத்து வரும் கவிதையின் தலைப்பு தமிழினத்தின் கரிநாள். தமிழினத்தை அழிக்க சிங்கள இனவாதம் தலை தூக்கி ஆடிய நாள்.
தமிழினத்தை அழிக்க சிங்கள இனவாதம் தலை தூக்கி ஆடிய நாள். நந்திக் கடல் கொந்தளித்து அலறியது. கடல் அலை செய்வதறியாது மெய் மறந்து கண்ணீர் விட்டது. நந்திக்கடல் கொந்தளித்து அலறியது. கடல் அலை செய்வதறியாது மெய் மறந்து கண்ணீர் விட்டது. என் தமிழ் மக்களின் இரத்தத்தால் நந்திக்கடல் சிவப்பானது. வானம் இருண்டது. எங்கும் மரண ஓலம். யாரை யார் காப்பாற்றுவது? எங்கு நாம் போவோம்? யாரிடம் சொல்லவும் முடியாமல் தவியாய் தவித்த இந்த நாள் மே மாதம் 18. என் தமிழ் மக்களின் இரத்தத்தால் நந்திக்கடல் சிவப்பானது. வானம் இருண்டது. எங்கும் மரண ஓலம். யாரை யார் காப்பாற்றுவது? எங்கு நாம் போவோம்? யாரிடம் சொல்லவும் முடியாமல் தவியாய் தவித்த இந்த நாள் மே மாதம் 18. 8 திக்கும் குண்டு சத்தங்கள் எம்மினம் துடியாய் துடித்து அணுவணுவாக மடிகின்றனர். 8 திக்கும் குண்டு சத்தங்கள் எம்மினம் துடியாய் துடித்து அணுவணுவாக மடிகின்றனர். நந்தி கடலும் கண்ணீர் வடித்தது அன்று. கண்களில் கண்ட காட்சிகளை எப்படி மறப்பது? நந்தி கடலும் கண்ணீர் வடித்தது அன்று. கண்களில் கண்ட காட்சிகளை எப்படி மறப்பது? நந்தி கடலலையே உன் கரையில்தான் எம் இனத்தின் உடல்களை அள்ளி போட்டு மண் போட்டோம் அன்று. நந்தி கடலலையே உன் கரையில்தான் எம் இனத்தின் உடல்களை அள்ளி போட்டு மண் போட்டோம் அன்று. துடிதுடித்தது உயிர்கள். இன்றும் அலறும் குரல் உன் கரையில் வரும் எமக்கு கேட்கிறது. துடிதுடித்தது உயிர்கள். இன்றும் அலறும் குரல் உன் கரையில் வரும் எமக்கு கேட்கின்றது. எத்தனை யுகங்கள் ஆனாலும் கடைசி யுத்தமாக உன் பெயரும் எம் மனதில் நிலைத்திருக்கும். எத்தனை யுகங்கள் ஆனாலும் கடைசி யுத்தமாக உன் பெயரும் எம் மனதில் நிலைத்திருக்கும் என்று அந்த அவல குரல்களின் வலிகள் இந்த வரிகளில் தெரிகின்றது. இதற்குரிய பாடல் நந்திக்கடல் அலையே, நந்திக்கடல் அலையே. நந்திக்கடலையே, நந்திக்கடலையே, கரை வந்து என்னோடு பேசலையே. எங்கள் உறவெங்கே, எங்கள் உறவெங்கே, உன் மௌனம் கலைத்திங்கு சொல்லலையே. உன் மீது படகேறி வலை விரித்தோம் என்று கரையெங்கும் எம்மவர் உடல் புதைத்தோம். உன் மீது படகேறி வலை விரித்தோம் என்று கரையெங்கும் எம்மவர் உடல் புதைத்தோம். ஆறாத காயம் இது யார் மருந்து போடுவது? தீராத சோகம் இது யார் நம்மை தேற்றுவது? நந்திக்கடலையே, நந்திக்கடலையே, கரை வந்து என்னோடு பேசலையே. எங்கள் உறவெங்கே, எங்கள் உறவெங்கே, உன் மௌனம் கலைத்திங்கு சொல்லலையே.
வளர்ந்த தெருக்களெல்லாம் நம்மவரின் புதை குழிகள், உடல் சிதைந்து உருக்குலைந்த உறவுகளின் சடலங்கள். மலியோடு நாம் அன்று அழுத போது அதை கேட்ட ஒரு தெய்வம் வரவில்லை. மலியோடு நாம் அன்று அழுத போது அதை கேட்ட ஒரு தெய்வம் வரவில்லை. உயிரிருந்தும் நடைப்பிணமாய் ஊர் பிரிந்தோ ஓரினமாய் நெஞ்சினுள் கனவினை சுமந்தபடி விடியலை தேடி நாம் ஓடுகிறோ. நந்திக் கடலையே நந்திக் கடலையே கரை வந்து என்னோடு பேசலையே. எங்கள் உறவெங்கே எங்கள் உறவெங்கே உன் மௌனம் கலைத்திங்கு சொல்லலையே. இழந்த உயிர்களெல்லாம் மீண்டும் வந்து பிறந்திடுமா? கண்கள் கண்ட காட்சியெல்லாம் நெஞ்சை விட்டு அகன்றிடுமா? ஊரெங்கும் ஒப்பாரி கேட்கின்றதே, ஐயோரம் உதிரங்கள் உரைகின்றதே. ஊரெங்கும் ஒப்பாரி கேட்கின்றதே, ஐயோரம் உதிரங்கள் உரைகின்றதே. அழுதனம் கண்ணீரும் உப்பாகி விழிகளை எரிப்பது நெருப்பாகி தொலைந்தனம் வாழ்வது திரும்பாதோ. துயரங்கள் எமை விட்டு தொலையாதோ. நந்திக் கடலையே நந்திக் கடலையே கரை வந்து என்னோடு பேசலையே. எங்கள் உறவெங்கே எங்கள் உறவெங்கே உன் மௌனம் கலைத்திங்கு சொல்லலையே. உன் மீது படகேறி வலை விரிப்போம் என்று கரையெங்கும் எம்மாவர் உடல் புதைத்தோ. மனதில் ரண வலிகளோடு நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது SRS தமிழ் வானொலியின் கவிதையும் கானமும். இன்றைய கவிதையும் கானத்தை எழுதி வழங்கியவர் ஜெர்மனியிலிருந்து அபிராமி சுரேஷ் அவர்கள். அவருடைய அடுத்த கவிதையின் தலைப்பு எங்கள் கண்கள் கண்ட காட்சிகள் கோரமானது. எங்கள் காதுகள் கேட்ட ஓசைகள் அவலமானது. எங்கள் கண்கள் கண்ட காட்சிகள் கோரமானது. எங்கள் காதுகள் கேட்ட ஓசைகள் அவலமானது. எங்கள் மனங்கள் உணர்ந்த உணர்வுகள் பயங்கரமானது. நெருப்பில் அள்ளி போட்ட தீக்குச்சிகள் போல எங்களின் உறவுகள் கருகி சாம்பலாகின. எங்கள் மனங்கள் உணர்ந்த உணர்வுகள் பயங்கரமானது. நெருப்பில் அள்ளி போட்ட தீக்குச்சிகள் போல எங்களின் உறவுகள் கருகி சாம்பலாகின. நாங்கள் ஆண்ட பரம்பரையை அந்நியன் அடியோடு அழிக்க இருமாப்பு கொண்டு விரைந்து தேடி தேடி பல வழிகளை கையாண்டனர். கொத்து கொத்தாக மடிந்த உறவுகளின் அவலக் குரல்களை எப்படி மறப்பது? நாங்கள் ஆண்ட பரம்பரையை அந்நியன் அடியோடு அழிக்க இருமாப்பு கொண்டு விரைந்து தேடி தேடி பல வழிகளை கையாண்டனர். கொத்து கொத்தாக மடிந்த உறவுகளின் அவலக் குரல்களை எப்படி மறப்பது? நாடு விடியும் என்று நம்பித்தான் இருந்தோம்.
கேடு விளையும் என்று கனவில் கூட மாண்ட உறவுகள் நினைக்கவில்லை. நாடு விடியும் என்று நம்பித்தான் நாம் இருந்தோம். கேடு விளையும் என்று கனவில் கூட மாண்ட உறவுகள் நினைக்கவில்லை. தன் பிறந்த குழந்தைக்கு தாய்ப்பால் ஊட்டிய தாயை கூட அந்த கயவனின் குண்டுகள் விடவில்லை. பிஞ்சு குழந்தை கண்ணீர் விட்டு அழுதது பாலுக்காக மட்டுமா? தன் பிறந்த குழந்தைக்கு தாய்ப்பால் ஊட்டிய தாயை கூட அந்த கயவனின் குண்டுகள் விடவில்லை. பிஞ்சு குழந்தைகள் கண்ணீர் விட்டு அழுதது பாலுக்காக மட்டுமா? தன் தாயையும் தந்தையையும் துடிக்க துடிக்க தன் கோர தாண்டவத்தால் பலியாக்கிய எதிரிக்கு சாபம் கொடுத்தது அந்த பச்சிளங்குழந்தை. தன் தாயையும் தந்தையையும் துடிக்க துடிக்க தன் கோர தாண்டவத்தால் பலியாக்கிய எதிரிக்கு சாபம் கொடுத்தது அந்த பச்சிளங்குழந்தை. எங்கும் மரண ஓலம், எங்கும் இருண்ட மௌனம். மடிந்தவர்கள் எம் உறவுகள் அல்லவா? கண்ணீர் சிந்த எம்மை தான் இன்று விட்டுச் சென்றார்களே. மடிந்தவர்களுக்கு வீர வணக்கம். எங்கும் மரண கோலம், எங்கும் இருண்ட மௌனம். மடிந்தவர்கள் எம் உறவுகள் அல்லவா? கண்ணீர் சிந்த எம்மைத்தான் இன்று விட்டுச் சென்றார்களே. மடிந்தவர்களுக்கு வீர வணக்கம். அருமையான இந்த கவி ஒரு நிமிடம் அந்த அவலங்களை மனதில் ஏந்தி அவர்களுக்காக மன்றாடி இப்பாடலோடு நாமும் பிரார்த்தனை செய்வோம். ஓலம் கேட்டதா, அலை ஓசை கேட்டதா, நாங்கள் சாவில் வீழ்ந்த போது நீதி கேட்டதா, அழுது அழுது கரைந்த அவலம் உலகம் கேட்டதா, பொங்கும் மலையோரம் அடையெங்கும் இனப்படுகொலையே என்ன இது சாபம் துயர் சுமந்தோமே, நெஞ்சை பிளந்தாடும் பெரும் சோகத்தின் தொடர்கதையே எங்கள் நிலம் எங்கள் வளம் இழந்தோமே, உடல்கள் சீதறி அழிந்த பொழுதும் உணர்வை இழக்கவில்லையே, ஓலம் கேட்டதா, அலை ஓசை கேட்டதா, நாங்கள் சாவில் வீழ்ந்த போது நீதி கேட்டதா. முற்றத்தில் எங்கள் சுற்றத்தில் கொத்து குண்டுகள் வீழ்ந்தது ஏனம்மா, யுத்தத்தில் குண்டு சத்தத்தில் எங்கள் இரவும் பகலும் தானம்மா, பதுங்கு குழிகள் எங்களின் குடிசையானதே, பசி கிடந்து நாடும் எங்கள் உயிர்கள் போனதே, அந்த காலம் கொடும் சோகம் எங்கள் வாழ்வே தமிழீழம், எங்கள் உறவெல்லாம் அழிவாகி உரிமைக்கு விலையானதே, ஓலம் கேட்டதா, அலை ஓசை கேட்டதா, நாங்கள் சாவில் வீழ்ந்த போது நீதி கேட்டதா.
தேசத்தின் சிலிர்ப்பை பாரம்மா. தேசத்தில் எங்கள் சுவாசத்தில் முள்ளி வாய்க்கால் வலிமை போரம்மா. நந்தி கடலே சொல்லம்மா எங்கே அதிசயம், நாங்கள் தேடும் அன்பு தலைவன் மர்ம ரகசியம். புலியாடும் நிலை வேண்டும், அந்த காலம் வர வேண்டும். இன்று இருள் சூழ்ந்த வாழ்வுக்குள் இன வாழ்வு கலங்குதே. ஓலம் கேட்கதா, அலை ஓசை கேட்கதா, நாங்கள் சாவில் வீழ்ந்த போது நீதி கேட்டதா. அழுது அழுது கரைந்த அவலம் உலகம் கேட்டதா. பொங்கும் அலையோரம் அடையெங்கும் இனப்படுகொலையே என்ன இது சாபம் துயர் சுமந்தோமே. நெஞ்சை பிளந்தாடும் பெரும் சோகத்தின் தொடர்கதையே எங்கள் நிலம் எங்கள் வளம் இழந்தோமே. கூடல்கள் சீதறி அழிந்த பொழுதும் உணர்வை இழக்கவில்லையே. ஓலம் கேட்டதா. அபிராமி சுரேஷின் அவலத்தோடு எழுதிய இந்த கவிதைகளில் இறுதி கவிதையின் தலைப்பு எப்படித்தான் மறப்பது முள்ளி வாய்க்கால் இழப்பதனை. குலை குலையாய்ச் சிதறிய குண்டுகளின் நடுவினில் விண் உலகம் அதிரும் வண்ணம் தமிழினத்தின் பெரிய ஆளுமைகளை அடியோடு அறுத்த நாள். குலை குலையாய்ச் சிதறிய குண்டுகளின் நடுவினில் விண்ணுலகம் அதிரும் வண்ணம் தமிழினத்தின் பெரிய ஆளுமைகளை அடியோடு அறுத்த நாள். அண்ணன் காத்த பூமி என்று சீரழிந்து தலைகீழாக மாறுகின்றது. கையெடுத்து வணங்கிய எம் தெய்வம் காணாமல் போனதை எப்படி மறப்பது? அண்ணன் காத்த பூமி என்று சீரழிந்து தலைகீழாக மாறுகின்றது. கையெடுத்து வணங்கிய எம் தெய்வம் காணாமல் போனதை எப்படி மறப்பது? தங்களை ஆகுதியாக்கிய எம் வீர மறவர்களை இழந்தோம், இந்த மாதத்தினை எப்படி மறப்பது? தங்களை ஆகுதியாக்கிய எம் வீர மறவர்களை இழந்தோம், இந்த மாதத்தினை எப்படி மறப்பது? சாவிரினும் இங்கேதான் என்று சற்றும் தயங்காமல் சோர்வின்றி சமரிலே நின்ற எங்கள் வீர மறவர்களின் உயிரை குடித்த அந்த மாற்றான் இனத்தை எப்படி மறப்பது? சாவரினும் இங்கேதான் என்று சற்றும் தயங்காமல் சோர்வின்றி சமரிலே நின்ற எங்கள் வீர மறவர்களின் உயிரை கொடித்த அந்த மாற்றான் இனத்தை எப்படி மறப்பது? முள்ளி வாய்க்கால் நினைவுகள் என்றும் மனதில் வேராய் ஊடுருவி என்றும் மறக்காமல் எம் தாயக உணர்வுடன் வாழ வேண்டும் நாங்கள். முள்ளி வாய்க்கால் நினைவுகள் என்றும் மனதில் வேராய் ஊடுருவி என்றும் மறக்காமல் எம் தாயக உணர்வுடன் வாழ வேண்டும் நாங்கள். எப்படி மறப்பது முள்ளி வாய்க்கால் யுத்தங்களை? கண்களில் நீர் வடிய கைகளால் கவி எழுத காவியம் எம் வீரம் செறிந்த பூமி எம் தாயகம். கண்களில் நீர் வடிய கைகளால் கவி எழுத காவியம் படைத்த எம் வீரம் செறிந்த பூமி எம் தாயகம். மண்ணுக்காக போராடிய போர் வீரர்களையும் சாவிலும் நாம் இந்த மண்ணிலே சாவோம் என்ற எம் உறவுகளையும் எப்படி மறப்பது? மண்ணுக்காக போராடிய போர் வீரர்களையும் சாவிலும் நாம் இந்த மண்ணிலே சாவோம் என்ற எம் உறவுகளையும் எப்படி மறப்பது? வரிகளோடு வடித்த இந்த வரிகளுக்கு பாடல்
எப்படித்தான் மறப்பது முள்ளிவாய்க்கால். எப்படித்தான் மறப்பது, எதை எதைத்தான் மறப்பது, எரிகுண்டு தணலாயுடல்கள் எரிந்து சாம்பலானது. எப்படித்தான் மறப்பது, நாங்கள் எதை எதைத்தான் மறப்பது, எரிகுண்டு தணலாயுடல்கள் எரிந்து சாம்பலானது. மூச்சடங்கி போன உயிர்கள் நெஞ்சை விட்டு மறையுமா, முள்ளிவாய்க்கால் மண்ணுக்குள்ளே நடந்த கதை கொஞ்சமா. எப்படித்தான் மறப்பது, நாங்கள் எதை எதைத்தான் மறப்பது, எரிகுண்டு தணலாயுடல்கள் எரிந்து சாம்பலானது. காலங்கடந்து போனாலும் கண்ணீர் தான் வற்றிடுமா, கதிகலங்கி நிற்பவர்க்கு நீதி வந்து சேர்ந்திடுமா. மாறாத காயங்கள் மாற்றிவிட யார் வருவார், மனதில் உள்ள சோகங்கள் விடுதலையின் தாகங்கள், விடுதலையின் தாகங்கள். எப்படித்தான் மறப்பது, நாங்கள் எதை எதைத்தான் மறப்பது, எரிகுண்டு தணலாயுடல்கள் எரிந்து சாம்பலானது. நாங்கள் வாழ்ந்த பூமியிலே மரணத்தின் மூலங்கள், தீராத வலியுடனே ஓடி போகும் காலங்கள். தாய் மண்ணே உன்மடியில் எத்தனையோ தியாகங்கள், தாயே உன் விடுதலைக்கு நாங்கள் தந்த செல்வங்கள், நாங்கள் தந்த செல்வங்கள். எப்படித்தான் மறப்பது, நாங்கள் எதை எதைத்தான் மறப்பது, எரிகுண்டு தணலாயுடல்கள் எரிந்து சாம்பலானது. நீதி கேட்டு இனமிங்கே சாட்சியோடு நிற்கிறையா, வலி சுமந்த படியே இங்கே விடுதலைக்கு ஏங்குதையா. உண்மைகளை உலகமறிந்தும் மௌனமாக இருக்குதையா, சர்வதேச நீதிமான்கள் நீதி சொல்ல வாருமையா, நீதி சொல்ல வாருமையா. எப்படித்தான் மறப்பது, நாங்கள் எதை எதைத்தான் மறப்பது, எரிகுண்டு தணலாயுடல்கள் எரிந்து சாம்பலானது. எப்படித்தான் மறப்பது, நாங்கள் எதை எதைத்தான் மறப்பது, எரிகுண்டு தணலாயுடல்கள் எரிந்து சாம்பலானது. மூச்சடங்கி போன உயிர்கள் நெஞ்சை விட்டு மறையுமா,
முள்ளி வாய்க்கால் மண்ணுக்குள்ளே நடந்த கதை கொஞ்சமா. இதுவரை நேரமும் SRS தமிழ் வானொலியில் நீங்கள் கேட்டது உங்கள் மனங்களில் இருந்த ஆதங்கங்களை வரிகளாக வடித்தது கவிதையும் கானமும். இன்றைய தினம் SRS தமிழ் வானொலியின் கவிதையும் கானத்தினை எழுதி வழங்கியவர் ஜெர்மனியிலிருந்து அபிராமி சுரேஷ் அவர்கள். அவருக்கு அன்பு கலந்த நன்றிகளையும் பாராட்டுக்களையும் மீண்டும் மீண்டும் நாம் தெரிவிப்பதில் SRS தமிழ் வானொலியும் உரிமையாளர் திருவாளர் ரவிஷான் மாஸ்டரும் பெருமிதம் கொள்கின்றோம். என்றும் தாயக மண்ணுக்காகவும் தாயக தமிழுக்காகவும் உயிர் நீத்த நம் உறவுகளை நினைந்து அவர்களுக்காக ஒரு கவிதையோ பாடல்களோ சமர்ப்பிப்பது என்றும் அபிராமி தான் எடுத்திருக்கும் ஒரு முயற்சி. ஒவ்வொரு வருடமும் தானே அதை தர வேண்டும் என்றும் வேண்டுகோளை வைத்திருக்கிறார். அவருக்கு மீண்டும் மீண்டும் எங்கள் சார்பாக, தமிழ் மண் சார்பாக, தமிழ் மக்கள் சார்பாக நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த கவிதையும் கானத்தை நான் வாசித்து அளிப்பதற்கு எனக்கு வாய்ப்பினை வழங்கிய ரவிஷான் மாஸ்டர் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்து, ஒவ்வொரு வருடம் இப்படியான நிகழ்வுகளை நாங்கள் வழங்குவதற்கு SRS தமிழ் வானொலியில் நீங்கள் முன்னுரிமை கொடுப்பதற்கு மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். முள்ளி வாய்க்கால் நினைவுகள், ஆழப்பதிந்த மனதில் வேதனையை கொண்ட நினைவுகள், எம் மண்ணுக்காகவும் எம் தமிழுக்காகவும் உயிர் நீத்த எங்கள் மாவீரர்கள், தலைவர்கள், ஆளுமைகள் என்று கூறியிருந்தார். உண்மையில் ஆளுமைகள்தான். ஆளுமைகள் எம் மக்கள் மடிந்த அத்தனை உறவுகளையும் நினைவு கூர்ந்து அவர்களின் ஆத்மா சாந்தியடைய வேண்டும், அவர்களின் கனவுகள் நிறைவு பெற வேண்டும் என்று இறைவனையும் பிரார்த்தித்து மீண்டும் ஒரு நிகழ்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை இதுவரை நேரமும் SRS தமிழ் வானொலியில் கவிதையும் கானத்தை கேட்டு பாராட்டி உங்கள் கருத்துக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகளை கூறி, இந்நுயிர்களுக்காக அருமையான ஒரு பாடலை தவளவிட்டு நானும் விடைபெற்று செல்கின்றேன். விடைபெற்று செல்லும் நான் உங்கள் அன்பின் நிரா சுரேஷ். நன்றி, வணக்கம் உறவுகளே. தமிழரின் தாகம், தமிழீழத் தாயகம். குண்டுகள் வெடித்த கந்தக காற்றில் மடிந்து கிடந்தோமே, செங்குருதி நீர் கலந்த நந்தி கடல்தனில் மூழ்கி தவித்தோமே. நாம் சிந்திய குருதியில் சிவந்ததே எம் முள்ளி வாய்க்கால் மண்ணே, நாம் சிந்திய குருதியில் சிவந்ததே எம் முள்ளி வாய்க்கால் மண்ணே. மனித ஓலங்கள் காதை கிழிக்க, மண்ணில் சடலங்கள் சிதறி கிடக்க, வட்டுவால் பாலமதில் எம் வரலாறு அதிர்ந்ததே, எம் வரலாறு அதிர்ந்ததே. குண்டுகள் வெடித்த கந்தக காற்றில் மடிந்து கிடந்தோமே, செங்குருதி நீர் கலந்த நந்தி கடல் தனில் மூழ்கி தவித்தோமே. எட்டு திக்கு திசைகளிலும் கண்ணை கெட்டும் தூரம் வரை புதைகுழிகள், புதைந்து கிடந்த உறவுகளின் மூச்சின் உஷ்ணம் நம் மண்ணில் இன்னும் போகலையே. தொட்டிலில் உறங்கிய குழந்தையை தோள் மேல் ஏற்றி தூங்கி போன ரத்த சா
இல்லையே. சிந்திய ரத்தம் கதை சொல்லும் தேசத்தில் தானே வாழ்கின்றோம். விடியலை என்று காண்போமோ? விழுந்த இனமே விடை தேடு. விழுந்த இனமே விடை தேடு. குண்டுகள் வெடித்த கந்தக காற்றில் மடிந்து கிடந்தோமே. செங்குருதி நீர் கலந்த நந்தி கடல் தனில் மூழ்கி தவித்தோமே. மழையாய் விழுந்த அணுவாலே மாண்டு விழுந்த எம் மக்கள் எங்கே எங்கே? ஓ, மரணம் இரங்கல் அனுதாபங்கள் அத்தனைக்கும் இங்கே இங்கே விட எங்கே? ஓ, வேதனை புரிந்தும் சோகம் தெரிந்தும் நீதி பேசா உலகம். வெந்த புண்ணிலே மேலும் இங்கு மேல் தன்னை பாய்ச்சியதே. எம் மங்கையர் மானம் பறித்த போது உலகம் கண்களை மூடிக்கொண்டதே. விடியலை என்று காண்போமோ? விழுந்த இனமே விடை தேடு. விழுந்த இனமே விடை தேடு. குண்டுகள் வெடித்த கந்தக காற்றில் மடிந்து கிடந்தோமே. செங்குருதி நீர் கலந்த நந்தி கடல் தனில் மூழ்கி தவித்தோமே. இருண்ட இரவின் மௌனங்கள் எவருக்கிங்கு தெரிகிறது? காற்றும் என் காயம் உரைத்திடுமா? ஓ, சிதைகள் மண்ணில் புதைந்ததால் கள்ளி செடியும் முளைக்கவே மறுக்கிறதே. ஓ, சிறையின் மறைவில் உறவுகள் இன்றும் சிக்கி தவித்து வாழ்கிறது. காற்றும் கடலும் கண்ணீரின் காயங்கள் உலகிற்கு உரைத்திடுமா? உயிர்களை எண்ணிய எறும்புகள் உலகிற்கு பதில்தான் தந்திடுமா? விடியலை என்று காண்போமோ? விழுந்த இனமே விடை தேடு.